ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விசையாய் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த அருமையான இந்த ஆகஸ்ட் மாதம் 15வது நாள் இந்திய தேசத்திற்கு ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு நாள். ஆமென். இந்திய தேசத்துக்கு இந்த நாள் மாத்திரம் அல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவன் கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனை தருந்து அதற்கு பிற்பாடு அவர் இந்த பூமியில வாழ்ந்த அந்த கொஞ்ச நாட்கள்ல தம்முடைய சீஷர்களை அவர் சந்தித்து அவர்களோடு கூட முகமுகமாய் பேசி அவர்களுக்கு அநேக கட்டளைகளை கொடுத்து, நீங்க உலகம் எங்கும் சென்று எல்லாருக்கும் ஞாபகத்தினால நீங்க ஞானஸ்தானத்தை கொடுங்க, அவங்க எல்லாரும் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய சீசன்ல ஒருவராகிய தோமா கிட்ட சொன்னாரு, நீ என்னை பார்த்ததுனால நம்புற, ஆனா நீ போய் மரிக்க போற இந்திய தேசத்துல அந்த மக்கள் என்னை பார்க்கல, ஆனா அவங்க நம்புவார்கள் என்று சொன்னால், என்னை விசுவாசிப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவன் தம்முடைய ஊழியக்காரனாகிய தம்முடைய சீசனாகிய அந்த தோமாவை நம்முடைய தேசத்திற்கு அனுப்பி அவருடைய ரத்தத்தை தேசத்துல சிந்த வைத்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு சுதந்திரத்தையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு விடுதலையும் அவர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவரை துதிக்க வேண்டியது நம்மளுடைய வாழ்க்கை பிரதான கடமையாக காணப்படுகிறது. மொத்த இந்திய தேசமும் இன்னைக்கு ஆண்டவரை துதிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கலாம். ஆனா கிறிஸ்தவர்களாகிய நாம இன்னைக்கு விசேஷமாய் கொண்டாட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு வெள்ளக்காரங்க கிட்ட ஆண்டவர் விடுதலை வாங்கி கொடுக்கல. பிசாசின் தந்திரங்கள் இடத்துல இருந்து ஆண்டவர் நமக்கு எதிராக உருவாக்கப்படுகிற அந்த காரியங்கள் இருந்து ஆண்டவர் இன்னைக்கு பிசாசு நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் இருந்து எல்லா வியாதிகள் இருந்து துரைத்தனங்கள் இருந்து அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் விடுதலையை ஆண்டவர் சுகத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஆமென். 73 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சுதந்திரம் கிடைக்கல. 2000 வருடத்துக்கு முன்பாகவே கல்வாரி சிலுவையில் நமக்காக சுதந்திரத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார். அவைகளை நினைத்தவர்களாய் அப்படியே இருக்கிற இடங்களை யாவரும் கண்களை அடைத்து அந்த ஜீவனுள்ள அந்த தேவனை நம்ம கொஞ்ச நேரம் ஆராதிக்கலாமா? அருமையான இந்த லைவ் செஷன்ல தொடர்ந்து அநேகர் ஆராதித்துக் கொண்டு வருகிறார்கள். அடுத்த இந்த ஒரு சில நிமிடங்கள் நாம தேவனை ஆராதிக்க போகிறோம். இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க ஆராதனை அப்படின்னு வந்துட்டா பழைய ஏற்பாட்டின் பிரகாரமா ஆராதிக்கணும் அப்படின்னு ஒரு குரூப்பும், புதிய ஏற்பாட்டு ஆராதனை அப்படின்னு இன்னொரு குரூப்பும் நின்று கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பழைய ஏற்பாட்டு காலமும் அல்ல, புதிய ஏற்பாட்டு காலமும் அல்ல, நாம் நின்று கொண்டிருப்பது கடைசி காலம். அதை நினைவு கூர்ந்தவர்களாய் பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்வது நம்மிழுது விழுந்த பிரதான கடமை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு நிறைவோடு கூட அவரை நம்ம ஆராதிக்கும் போது ஆண்டவர் இறங்கி வந்து நம்மளுடைய ஆராதனை ஏற்றுக்கொண்டு நம்மளை இன்னும் மகிமையாய் வழி நடத்த அவர் வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். இன்னைக்கு உலகத்துக்கு எதெல்லாம் போய் நீங்க சேர்றீங்களோ சேரலையோ அதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த மீதம் இருக்கிற அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் கிட்ட எவ்வளவு போக முடியுமோ அவ்வளவு நம்ம கிட்ட போவதற்கு நம்ம பிரயாசப்பட வேண்டும், நம் ஆவல் பட வேண்டும், நம் ஆசைப்பட வேண்டும். அப்படி இருக்கிற இடங்கள் எல்லாம் கண்களை அடைத்து அப்பாவை பார்த்து, அப்பா உங்களுடைய நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். We thank you Lord, we thank you Lord, we thank you Father Lord. Jesus உம்மை உயர்த்துகிறோம். Hallelujah, hallelujah, hallelujah. இயேசுவே உம் நாமமே மேலானதே, மேலானதே. இயேசுவே உம் நாமமே மேலானதே, மேலானதே. வாய்களை திறந்து சொல்வோமே, இயேசுவே, இயேசுவே எங்களை மட்டுமாய் பாதுகாத்த உம்முடைய நாமமே மேலானதே, மேலானதே. இயேசுவே, இயேசுவே உம் நாமமே மேலானதே, மேலானதே. இயேசு நாமம் மேலான நாமம், எல்லா நாமத்திற்கும் மேலானதே. இயேசு நாமம் மேலான நாமம், எல்லா நாமத்திற்கும் மேலானதே. கரங்களை உயர்த்தி இருக்கிற இடங்கள்ல இயேசு நாமம் மேலான நாமம், எல்லா நாமத்திற்கும்
நாமத்திற்கும் மேலானது இயேசுவின் நாமம். இயேசு நாமம் மேலான நாமம், எல்லா நாமத்திற்கும் மேலானது. இயேசுவே உம் நாமமே மேலானதே, மேலானதே. இயேசுவே உம் நாமமே மேலானதே, மேலானதே. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை. பாத்திரர் நீரே இயேசுவே, நீ பாத்திரரே. பாத்திரர் நீரே இயேசுவே, நீ உணர்ந்து சொல்ல பாத்திரர். பாத்திரர் நீரே, எங்களுடைய துதிக்கும் எங்களுடைய கணத்திற்கும் எல்லா புகழுக்கும் நீர் ஒருவர் மாத்திரமே பாத்திரர். எங்களுடைய உயர்வுக்கும் எங்களுடைய மேன்மைக்கும் எங்களுக்கு உண்டாயிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திற்கும் நீர் ஒருவர் மாத்திரமே பாத்திரர். கடைசியாக கரையில உயர்த்தி சொல்லுவோமா? பாத்திரர் நீரே இயேசுவே, நீ பாத்திரரே. பாத்திரர், பாத்திரர் நீரே இயேசுவே, நீ பாத்திரரே. Thank you Father, எங்களை நம்பி தந்த ஆசீர்வாதங்களுக்காக, உடல் சுக பலத்திற்காக, எல்லா விதமான உயர்வுகளுக்காக, மேன்மைகளுக்காக, எங்களை நம்பி தந்த குடும்பங்களுக்காக, உறவுகளுக்காக, எல்லா பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அல்ல, எங்களை தாழ்த்தி நீர் மாத்திரமே எல்லாவற்றுக்கும் பாத்திரர் என்று நாங்கள் உம்முடைய பாதப்படியில எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் உம்மை தொடர்ந்து பின்பற்றி ஓட எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தின் மீதியான கரங்களை நீர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். தொடர்ந்து நம்ம தேவனை ஆராதிக்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நின்று கொண்டிருப்பது என்னுடைய பலத்தினால, என்னுடைய பராக்கிரமத்தினால, எனக்கு இருக்கிற சம்பத்தினால, எனக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தினால அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நின்று கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணம் அவர் நம் மீது வைத்த கிருபை. அந்த கிருபைனாலதான் இன்னைக்கு நம்ம நிலை பெற்று நின்று கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற இடங்களை எல்லாருக்கும் தெரிந்த நல்ல ஒரு பாடலை பாடி நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். தொடர்ந்து கைகளை இன்னைக்கு உங்க கூடையே இருக்கு அப்படின்னு பொழுது இன்னைக்கு நிறைய இடத்துல சொல்றாங்க, கையை கொடுக்காதீங்க, ஏன்னா இந்த நோய் பரவுது அப்படின்ட்டு. இன்னைக்கு நிறைய இடங்களை நிறைய பேரை பார்க்கிறோம், நிறைய கையை கொடுக்கிறோம், நிறைய இடங்களை கைகளை வைக்கிறோம். ஆனால் அந்த கைகளை தேவனோட பாதுகாப்பு இருந்ததுனால இன்னைக்கு எந்த இடத்துலயும் அந்த நோய் கிருமி நம்மளே ஆளுக செய்யாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார். ஏன் அப்படின்னா அந்த கைகளுக்கு வல்லமை உண்டு, இந்த கைகளுக்கு வரங்கள் உண்டு, இந்த கைகளுக்கு அபிஷேகம் உண்டு. அந்த கைகளை நீங்க தட்டி பாடும்போது இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா பிசாசின் நுகங்களை ஆண்டவர் முறியடிக்க அவர் வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். அப்படி இருக்கிற இடங்களை எல்லா கரங்களை தட்டி சந்தோஷத்தை கூட பாடி ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென். நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உங்களுடைய கிருபை. உங்க கிருபையில நாங்கள் இல்லப்பா, நாங்கள் வாழ்வதும் நாங்கள் எல்லா விதத்திலும் ஊர்ந்து நிற்பதும் உங்களுடைய கிருபை. பெயர் சொல்ல
பெரியவனாக்கியதும் சொல்லுங்க பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை பெரியவனாக்கியதும் உங்க கிருபை பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை என பெரியவனாக்கியதும் உங்க கிருபை கரங்களை தட்டி கிருபை ஓ கிருபை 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 கிருபையால் நிலை நிற்கின்றோம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் உனக்கு பாடுங்க பார்க்கலாம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் நீதிமானை மாற்றியது உங்க கிருபை நித்தியத்தில் சேர்ப்பதும் உங்க கிருபை நீதிமானை மாற்றியது உங்க கிருபை நித்தியத்தில் சேர்ப்பதும் உங்க கிருபை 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 நான் வாழ்வது கிருபையே நான் நிற்பது கிருபையே நான் வாழ்வது கிருபையே நான் நிற்பது கிருபையே சொல்லுங்க நான் வாழ்வது கிருபையே நான் நிற்பது கிருபையே நான் வாழ்வது கிருபையே நான் நிற்பது கிருபையே கிருபையால் நிலை நிற்கின்றோம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் கரங்களை தட்டி கிருபையால் நிலை நிற்கின்றோம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் இன்னைக்கு அநேக பொல்லாத கட்டுகளிலும் அநேக பிசாசு பிடிகளை அகற்றப்பட்டிருக்கிறோம் ஆனா இன்னைக்கு எந்த பணத்தாலேயோ இல்ல எந்த மாந்திரிகத்தாலே நமக்கு விடுதலை கொடுக்க முடியல ஆனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்னைக்கு அநேக கட்டுகளை முறியடித்து நுகங்களை உடைத்து ஆண்டவர் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அற்புத விதமாய் அதிசய விதமாய் நம்மளை வழிநடத்தி கொண்டு வருகிறார் அவரை நினைத்து நன்றி தெரிந்த ஒரு இருதயத்தோட கரங்களை தட்டி சொல்லுங்க கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை என் காயங்களை கட்டியது உங்க கிருபை கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை என் காயங்களை கட்டியது உங்க கிருபை சொல்லுங்க கட்டுகளை நீக்கியது காயங்களை கட்டியது உங்க கிருபை என் கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை என் காயங்களை கட்டியது உங்க கிருபை கிருபையால் நிலை நிற்கின்றோம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் சொல்லுங்க கிருபையால் நிலை நிற்கின்றோம் கிருபையால் நிலை நிற்கின்றோம் வல்லமையை அளித்தது உங்க கிருபை வரங்களை கொடுத்தது உங்க கிருபை வல்லமையை அளித்தது உங்க கிருபை வரங்களை கொடுத்தது உங்க கிருபை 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 நான் வாழ்வது கிருபையே நான் நிற்பது கிருபையே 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 கரங்களை தட்டி இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மனுஷன் தூக்கி போட்டு போயிருக்கலாம் ஆனா ஆண்டவர் ஒன்றுக்கு உதவாத நம்மை பேர் சொல்லி அழைத்து அவர் அந்த மகத்துவமான காரியங்களை நமக்கு தந்து இன்னைக்கு நிலைப்பாட வைத்திருக்கிறார் என்று சொன்னார் அதற்கு காரணம் அவருடைய கிருபை அவர் நம்பிக்கை வைத்த அன்பு மாத்திரமே காரணம் அவரை நினைத்து பெயர் சொல்லி அழைத்தது உனக்கு சொல்லுங்க பெரியவனாக்கியது அவர் யாரை அழைக்கிறாரோ அவரை பெரியவனாக்கக்கூடிய அந்த காரியம் அவரால் மாற்றவே முடியும் உனக்கு சொல்லுங்க பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை பெரியவனாக்கியது உங்க கிருபை என பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை பெரியவனாக்கியது உங்க கிருபை கிருபை கரங்களை தட்டி கிருபை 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 கிருபையால் நிலை நிற்கின்றோம்
கிருபையால் நிலை நிற்கின்றோம். இன்னைக்கு எவ்வளவு பேர் சொல்றாங்க, உங்களால தான் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம் சொல்லிட்டு. இன்னைக்கு உலக பிரகாரமான மனுஷனை பார்த்து சொல்லல, நமக்கு ஜீவனை தந்து இவற்றை பாதுகாத்த அவரை பார்த்து சொல்ல, கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம். ஒரு மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம், கிருபையால் நிலை நிற்கின்றோம். ஓ கிருபையால் நிலை. நிறைய பேர் வீழ்ந்துடுவோம் அப்படிலாம் நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை நிற்க வச்சிருக்கிறாரே, அதை நினைத்து பாருங்க பார்க்கலாம். கடைசியாக கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம். பாவியான என்னையும் பிள்ளையாய் மாற்றினீ, பாவியான என்னையும் பிள்ளையாய் மாற்றினீ. நீ நல்லவர், சர்வ வல்லவர், போல் வேறு தெய்வம் இல்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. Hallelujah, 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 hallelujah. என்னை முன் குறித்தி நீ கைவிடவே மாட்டீ, விசுவாசமாய் என்னை முன் குறித்து. பிரியமான தேவச்சனமே, ஒருவேளை நீங்க சூழ்நிலைகளை பார்த்து நீங்க ஆண்டவரை கைவிட்டாரு போல அப்படி நீங்க கலங்கி போயிருந்தீங்கன்னா, எனக்கு நான் சொல்றேன், உங்களுடைய நாவுக்கு அதிகாரம் உண்டு. நீங்க ஆண்டவரை பார்த்து என்ன முன்குறிச்சீங்க, நீங்க கைவிட மாட்டீங்க அப்படி நீங்க சொல்ல போற வார்த்தை ஆண்டவர் அங்கீகரித்து அவரை நிறைவேற்ற வல்லமை உள்ள ஒரு தேவனாய் காணப்படுகிறார். வாய்களை திறந்து ஒரு விசுவாசத்தோட கூட சொல்லுங்க பார்க்கலாம். ஓ என்னை முன் குறித்தி கைவிடவே மாட்டீ, ஓ என்னை முன் குறித்தி கைவிடவே மாட்டீ. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. Hallelujah, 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 hallelujah. கடைசி நாட்களில் ஆண்டவர் மாறுகிறார். என்னுடைய ஆவியை ஊற்றி மேலே சொல்லுகிறார். அவைகளை உணர்ந்து ஒரு வல்லமை உள்ள ஆவியை பெற்றுக்கொண்டு இவர்கள் செய்த ஊழியத்தை காட்டலாம். இந்த கொரோனா ஒரு நாட்களுக்கு பிற்பாடு வல்லமையான ஊழியங்களை செய்வதற்கு இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பதிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அவரை நினைத்து இந்த பரிசுத்த ஆவியினால் என்னையும் நிரப்புங்க சொல்லுங்க. உங்கள் பரிசுத்த ஆவியால் என்னையும் நிரப்பிடுமே, உந்தன் பரிசுத்த ஆவியால் என்னையும் நிரப்பிடுமே. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. Hallelujah, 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 hallelujah. கண்களை மூடி hallelujah, hallelujah. கண்களை உயர்த்தி சொல்லுங்க. Oh, hallelujah, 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 hallelujah. உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நன்மை செய்த தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா, உம்மை ஆராதிக்கின்றோம். நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நாங்கள் பார்த்ததில்லப்பா. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. Hallelujah, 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 hallelujah. Father Lord, we lifting up your holy name. அப்படி இருக்கிற இடங்களை கண்களை அடைச்சு
நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. அவரை உயர்த்து உயர்த்து சொல்லலாம். நல்லவர், நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீ நல்லவர், நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம். There is none like you, Lord. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. Hallelujah, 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 hallelujah. உம்மை நேசிப்பேன், நேசிப்பேன், நேசிப்பேன் இயேசுவே. இந்த கடைசி காலத்தில் அவரை நேசிக்கக்கூடிய ஒரு இருதயம் நமக்கு தேவை. இன்னைக்கு அநேகருடைய இருதயம் உலக பிரகாரமான உறவுகளை நோக்கி ஓடி ஏமாற்றத்துக்குள்ளாக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம உண்மையா ஆண்டவரை நேசிக்கக்கூடிய ஒரு நாட்களுக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். ஏன்னா உலகத்தின் அன்பு தணிந்து போகக்கூடிய நாட்கள் வருகிறது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு எதிராகவும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு எதிராகவும், கணவன் மனைவிக்கு எதிராகவும், தாய் தன்னுடைய மகளுக்கு எதிராகவும் எழும்பக்கூடிய நாட்கள், கொலை செய்யக்கூடிய நாட்கள், ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறக்கூடிய நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. உலக பிரகாரமான மனிதர்கள் மேல அன்பு வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஆண்டவரை விட அவங்க மேல அதிகமா வைக்கிறது தான் தப்பு. இன்னைக்கு ஆண்டவரை நேசிக்கக்கூடிய ஒரு இருதயம் தேவை. அப்படி இருந்தா மாத்திரமே நாம் நம்மளுடைய ஓட்டத்தை வெற்றியோடு கூட ஓடி முடிக்க முடியும். அவரை நேசிக்கக்கூடிய ஒரு இருதயம் வேண்டும் என்று சொல்கிறவர்கள் இருக்கிற இடங்களை கரங்களை உயர்த்தி உங்களை நேசிக்கக்கூடிய இருதயம் கண்டெடுங்கப்பா. 24 மணி நேரமும், வாரத்தோட 7 நாளும், ஆண்டவரே மாதத்துடைய 31 நாளும், வருஷத்துடைய 365 நாளும் உங்களை நேசிக்கக்கூடிய இருதயங்களுக்கு வேணும்ப்பா. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கரங்களை உயர்த்தி கேட்கிற யாவருக்கும் ஆண்டவர் அந்த பாசத்தையும் அந்த நேசத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆவிய கட்டளை வல்லமுள்ளவரை காணப்படுகிறார். சொல்லலாமா? உம்மை நேசிப்பேன், நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன் இயேசுவே. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன், நேசிப்பேன், உம்மை உள்ளத்திலிருந்து நாங்க சொல்றோம்ப்பா. இயேசுவே உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன், நேசிப்பேன், நேசிப்பேன் இயேசுவே. மாறாதவர், நீ மாறாதவர், என் இயேசு நீ மாறாதவர், மாறாதவர், நீ மாறாதவர், என் இயேசு நீ மாறாதவர். உம்மை நேசிப்பேன், நேசிப்பேன், நேசிப்பேன் இயேசுவே. உம்மை நேசிப்பேன், நேசிப்பேன். உயிருள்ள நாட்கள் வரைக்கும் உம்மை நாங்கள் நேசிப்போம் ஆவியானவரே. ஓ ஜீசஸ். ஆராதனை, ஆராதனை உம் ஒருவருக்கே. ஆராதனை,
விட்டு சென்றாலும், நாங்க நினைத்த அநேக காரியங்களை நடைபெறாவிட்டாலும் நீங்க மாத்திரம் போதுமப்பா. இந்த இம்மைக்குரிய வாழ்வையும் அந்த மறுமைக்குரிய வாழ்வை நாங்கள் வந்து சேர்வதற்கு you are enough Lord. உங்க கிருபை போதும், உங்களுடைய தயவு போதும், உங்களுடைய அன்பு போதும், எங்கள் மீது நீ வைத்த அந்த பாசம் போதும் ஆவியானவரே. நீரே போதும், நீரே போதும், போதும். உலகத்துல இருந்து கடைசியாக சொல்லலாமா, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும், நீரே போதும். இயேசுவே, இயேசுவே நீரே, நீரே போதும், நீரே போதும். இயேசுவே, இயேசுவே நீரே, நீரே போதும், நீரே போதும். இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும், நீரே போதும். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீரே போதும் என்று தன்னுடைய உதட்டுகளில் இருந்த அல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கை செய்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன். இப்போது அவங்க இருக்கிற எந்த பலவீனமா இருக்கட்டும், இயேசுவின் நாமத்தினால as a minister of God I'm commanding it Lord. ஒரு ஜீவனை, ஒரு சுகத்தை நான் கட்டளையிடுகிறேன், ஒரு விடுதலை நான் கட்டளையிடுகிறேன். அவங்களுடைய தேவைக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார். அவைகளுக்கான பெட்டிஷன்ல இப்பொழுது நீர் உம்முடைய கையெழுத்தை இட்டு அவர்கள் எதிர்பார்க்கிற முடிவுகளை, சம்பூர்ணமான முடிவுகளை நீ கட்டளையிடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களை நம்பி காத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்ற வேலையில நல்ல ஒரு உயர்வை நீங்க கட்டளையிடுங்க. இந்த உலகம் என்ன தூக்கி போட்டுச்சு, இந்த உலகம் என்ன மறந்துடுச்சு, இந்த உலகம் என்ன புறக்கணிச்சிடுச்சு, ஒரு வேலை யாராவது சோர்ந்து போய் கவலையோடு கூட இருப்பாங்க என்று சொன்னால் அவங்களுக்கு நீங்க இருக்கிறீங்க இந்த வேலையை உணர்த்துவீராக. அவர்களுக்கு என்று வைத்திருக்கிற திட்டங்களை, தரிசனங்களை அவங்களுடைய வாழ்க்கையில கட்டளையிடுவீராக, கட்டவிழ்ப்பீராக. உமக்காக வல்லமை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இன்னைக்கு அநேகர் குடும்ப தேவைகளுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. இத்தனை மாதங்கள் வழிநடத்தின தேவன் இனியும் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறேன் என்ற ஒரு பக்தி வைராக்கியம் அவங்களுடைய வாழ்க்கையில கட்டளையிடப்படட்டும். சிறு பிள்ளைகளுக்காக வருகிறோம். உலக பிரகாரமான மொபைல் கேம்ஸுக்கு அடிமைப்பட்டுகிற வாலிபர்களுக்காக வருகிறோம். ஒரு விடுதலையின் ஆவியானவர் ஒரு இயேசுவின் நாமத்தினாலே இந்த உலகத்திலிருந்து அவர்களை விடுவிப்பீராக. உமக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு அவைகளை நீர் உற்சாகப்படுத்துங்கப்பா. அவருடைய ஆவிக்குள்ளாக ஒரு புதிய சுவாசத்தை, ஒரு புதிய ஜீவனை அனுப்புங்க. அடுத்து வரப்போகிற 70 நாட்களை அவர்களை ஒரு முகாந்திரமாய் இந்த தேசத்துக்கு ஒரு உப்பாய் நீ எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லா பிசாசின் கிரியைகளை நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம் இயேசு என்ற நாமத்தினால. எல்லா பிசாசின் கிரியைகள், எல்லா துரைத்தனத்தின் ஆவிகள், மாந்திரிக கட்டுகள், எல்லா பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கப்படுவதாக. நீர் போதும் என்று வாயினால இல்ல, உள்ளத்திலிருந்து அறிக்கை செய்த ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் போதுமானவராக இருந்து அவர்களை பாதுகாத்து, அவங்களோட தேவைகளை சந்தித்து, அவங்களை பலப்படுத்தி, அவங்களுக்கு எல்லா விதமான நன்மையினால நிரப்பி ஆளுகை செய்கிறார்கள். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டுகிறோம். எல்லா துதியும், எல்லா கனமும், எல்லா மகிமையும், புகழையும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இருக்கிற அடுத்த 1 மணி நேரம் தொடர்ந்து ஆண்டவரை ஆராதிங்க. அவர் உங்களோட கூட இந்த பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you.